Hi, hello friends, welcome back to our channel Explore with Keerthu. So இன்னைக்கு வந்து நம்ம என்ன challenge பார்க்க போறோம்? So இன்னைக்கு வந்து நம்ம chopstick வச்சு ஒரு eating challenge தான் வந்து பார்க்க போறோம். இதுக்காக மேடம் வந்து chopstick வாங்கி இருந்தாங்க. ஆமா. எனக்கு ஆமா இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருந்துச்சு. சோ எனக்கு பிடித்த கிரே கலர் ஒரு சில கலர்களை நான் சூஸ் பண்ணி வாங்குனேன். எனக்கு இதுதான் பிடிக்கும் ஆனா இதுல எனக்கு ரெட் பரவாயில்லை போடா எனக்கு ரெட் ஓகே ஓகே இது வந்து கிரே ஒயிட் கிரே அண்ட் ஒயிட் மிக்ஸ்டு பிரிண்டட் சாப்ஸ்டிக் எல்லாமே பிரிண்டட் தான் ஸ்டிக்கர் மாதிரி இருக்கு ஸ்டிக்கர் தான் ஸோ இது வந்து வயலட்டு இது வந்து ரெட்டு ஸோ நான் வந்து ரெட் எடுத்துக்கிறேன் ஸோ இதை நான் வந்து அமேசானில் வாங்கினேன் அதோட லிங்க்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் நீங்கள் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்கள் நம்ம இன்ட்ரோவே சொல்லாமல் இப்படி மாஞ்சு பேசிக்கிட்டு இருக்கோம் ஸோ இதான் இன்றைக்கான வீடியோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் September we met, I can tell by your smile. ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா மேகி வாங்கிட்டு வர சொன்னால் என்னடா பண்ணுற ஆமாம் மேகி வாங்கிட்டு வர சொன்னால் இப்பி வாங்கிட்டு வந்துட்டான் ஸோ நான் அந்த இப்பியை வந்து செஞ்சு வச்சுருக்கேன் ஸோ அதான் நமக்கு ருசிச்சு பார்க்கறதெல்லாம் நான் நீ வந்து உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ட பாரு மக்களே நான் சமைச்சேன் நான் என்ன செய்ய நான் தான் சமைச்சேன் நீ சமைச்ச ஆமாம் வீடியோ கூட பார்த்துருப்பீங்க நான் தான் அதில் போட்டிருப்பேன் போட்டது மட்டும்தான் இவன் போட்டதான் மேட்ரு ஆனால் போட்டதில் உன் கை தெரியலையே மிஸ்டர் பரத் சமைச்சதில் மட்டும் உன் கை தெரிஞ்சா தெரியல சரி ஓகே இதுக்காக நான் வந்து ஸ்பெஷலாக வெயிட் மிஷின் வச்சுருக்கேன் ஸோ இன்றைக்கி வந்து நம்ம அளந்து சீட்டிங் பண்ணாமல் வெயிட் போட்டு சாப்பிட போகிறோம் ஓகே கரண்டி போதும் எத்தனை கரண்டியோ ஆக மொத்தம் யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கன்றது தான் சேலஞ்ச் ஓகே ஓகே ஓய் ஓய் மேகினா கூட பரவாயில்லடா போதும் 150 கிராம்க்கா இருடா ஒரு கிலோ சாப்பிட வேணாமா இருடா எனக்குடா இது எனக்கு எவ்வளோ போகிறேனோ அவ்வளோதானே உனக்கு போடுறேன் இருடா ஒரு 500 கிராம் அதை வச்சுக்கலாம் அப்படியும் சாப்பிட போகுது சரி அப்போ நான் ஒரு 250 கிராம் வச்சுக்கலாம் ஓகே ஐயோ என்னென்ன பண்ணுறேன் பாருங்க சே 256 6 கிராம் எடு நீ இதை வச்சு நீ எடுத்து காமிக்க போறியா வேற விழுந்துக்கிட்டே இருக்கு பேலன்ஸே இல்லாமல் 2 கை யூஸ் பண்ணக்கூடாது 2 கை யூஸ் பண்ணி வரல ஒரு கையில் அசால்ட்டாக எடுத்துருவேன் ஏய் சேலஞ்சுக்கு முன்னாடியே சாப்பிட்டா அது கணக்கில் வராது மிஸ்டர் பரத் ஓகே 250 இருக்கு சரி சரி ஏய் அதுலேருந்து எடுக்காதடா ஓகே நெக்ஸ்ட் உனக்கு இப்படி நம்ம வந்து அளந்து போடுறதுக்குள்ள இந்த இப்பி வந்து காஞ்சு கருவாடா போயிடும் சரி அதனால ஒரு சின்னது ஓகே டைமர் இருக்கா இல்லை யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்களோ அவங்க ஓகே ரெடி ஐயோ என்னடா இப்படி நல்லா இல்லடா சுத்தம் ஹே சீட்டிங் பாய் ஃபுல்லா
இரு நோ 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 ஒன்றையா நல்ல சாப்பிட்டோண்ணா. ஏய் கஷ்டம்தான்டா. நான் இதை வச்சு 24 hours சேலஞ்ச் வேற பண்ணலான்னு நினச்சேன். பண்ணு. எப்படிரா இப்படி சாப்பிட்றாங்க? நான் சாப்பிட்றேன் அந்த மாதிரி தான். சப்பையா இருக்கு. இதை போய் கஷ்டம்னு நினைக்கிறாங்களே. இங்க பாருங்க, இது ஒரு சொருவி அப்படி எடுத்துருங்க. எப்படி? இப்படி சொருவி இரு, இங்க பாரு, சொருவி எடுத்தீங்கன்னா வரலாம். ஆமாண்டா. தேங்க்யூ. ஏய் ஸ்ட்ராட்டஜியா? என்ன ஸ்ட்ராட்டஜிலாம் காப்பி அடிக்கூடாது. ஸ்ட்ராட்டஜியை காப்பி அடிக்கூடாது. கற்றுக்கலாம், தப்பு இல்லைடா. கற்றுக்கலாம். அதுக்கு பேர் காப்பி கிடையாது, அதுக்கு பேர் லேர்னிங். கேட்கல. கையில் எடுத்து வைக்கக்கூடாது. அதெல்லாம் கிடையாது. ஏய் கையில் எடுக்கலாம். ஏண்டா? சுடுது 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 சுடுது. ஏயோ என் தம்பி பைத்தியம் ஆயிட்டான். எங்க அக்கா லூஸ் ஆயிடுச்சு. புடி. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க யார் ஜெயிப்பான்ட்டு. கையில் எடுக்கக்கூடாது. இது பார்த்தா ஸ்கூல் ஞாபகம் தான் வருது. ஏண்டா? முடிச்சிட்டோம்னா ஸ்கூலில் நல்லா சவுண்ட் வரும்ல. கழுத்து வேற வலிக்குது. எப்போ நின்றுச்சோ ஆயிடுச்சு. ஏய் நான் அக்கா ஜெயிக்கணும். ஐயோ இந்த நேரம் பார்த்து வர மாட்டேங்குதே. வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து. சீட்டிங் பண்ணிட்டான். ஏய் சீட்டிங் பண்ணிட்டான். சீட்டிங் பண்ணிட்டான். சீட்டிங் பட்ட நான் வின்னு. வாய்ப்பு இல்லை. நான் வின்னு. நான் வின்னு சொல்லு. சொல்லு சொல்ற வரைக்கும் விட்றது இல்லை. சொல்லு. இங்க பாருங்க, ஒரு கோழி சண்டை குறவ சண்டை நான் நடந்தது. க்ளீன் பண்ணி சாப்பிடு. பெரிய ஆளுங்கிறத நிரூபிச்சுட்டு க்ளீனா இருக்கு. இல்ல இன்னும் வலிச்சிடு. அவ்வளோதான், நான் வின்னேன். ஏ வயிறு ஃபுல்லாக இருக்குடா. கம்மியாக சாப்பிட்ட மாதிரி தான் இருக்குது, ஆனால் என் வயிறு ஃபுல்லாக இருக்குது. ஸோ எஸ், அவ்வளோதான். இந்த சேலஞ்சில் வின்னர் நான் தான். அதனால நீ என்ன பண்ணுறேன்னா, அடுத்து நான் உனக்கு ஒரு டாஸ்க் கொடுப்பேன். அது என்ன டாஸ்க்குன்னு நான் இன்னும் யோசிக்கல. ஓகே, அந்த டாஸ்க்கை பண்ணி முடிக்கிறேன் அடுத்த வீடியோவில். இதுக்கு முன்னாடி நம்ம ஏதோ ஒரு வீடியோ பண்ணி அதில் நீ அக்ரோபேட்டிக் சேலஞ்சு இன்னும் பாக்கி இருக்கு. இந்த வீடியோ ஞாபகம் வச்சுக்காத, அது ஞாபகம். அக்ரோபேட்டிக் சேலஞ்சு பாக்கி இருக்கு. உன்னோட ஃப்ரீ ஃபயர் சேலஞ்சை நான் முடிச்சுட்டேன்.
ஸோ இதுக்கு ஒரு டாஸ்க் இருக்குது, தோத்தவங்க டாஸ்க்கை பண்ணி ஆகணும். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நிறைய பேர் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. அவங்களாம் ஒரு செகண்ட் டைம் விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். தூங்காதீங்க மிஸ்டர் பட் தேந்திரிங்க தூங்கலை. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். சாப்ஸ்டிக்கோ பாய் சொல்லு. பாய் பாய்.